உங்கள் சுசை. இடம் ஆரோக்கிய வெண்பன்றி பண்ணை, கொம்மேடு, விழுப்புரம் மாவட்டம். அந்த பண்ணையில் குட்டியும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, போட்டிருக்கு. ஒரு 15. இதெல்லாம் கறிக்காக வச்சுருக்கோம் விற்பனைக்கு. இதுவும் சேல்ஸுக்காக வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக 40 கிலோ 45 கிலோவில் இருக்குது. இது ஒரு 6 குட்டி வச்சுருக்கு. நம்ம வீடியோவில் அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம். எல்லா குட்டியும் சேல்ஸுக்காக தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த சைஸில் குட்டி வேணுமோ அந்த சைஸில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினீங்கன்னா அது நல்லது. பாருங்கள், இது ஒரு 14 குட்டி இருக்குது. இது 50 கிலோவில் இருக்குது. 45லேருந்து 50 கிலோ இருக்குது. இது வேணாலும் நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். அதுவும் விற்பனைக்கு தான் வச்சுருக்கேன். இதில் ஒரு 5 குட்டி இருக்குது. இது 1 மாதத்து குட்டி. இதில் இன்னும் குட்டி போல் சனையாக இருக்குது. இதுவும் சனையாக இருக்குது. அது கெடா. இது குட்டி போட்டிருக்கு. இது 7 குட்டி போட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம பண்ணையில் மொத்தம் 4 பன்றிகள் குட்டி போட்டிருக்கு. மொத்தம் ஒரு 28 குட்டி இருக்குது. இது டேங்க்கு. ஸோ ஒருத்தர் கேட்டார், டேங்க் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி. அந்த செவுத்து மேலே ஒரு ப்ளூ கலர் ட்ரம்மை வச்சு அதில் சைடில் பழுப்பு கொண்டு போயிட்டு சைட்லேருந்து வெளியே நிப்பில் போட்டாக்கா அது பன்றிகள் நிப்பில் குடிச்சிக்கும். டேங்க்குக்கு தண்ணி போகிறதுக்கு வெளியே ஒரு இந்த ஓஸ் வச்சுருக்கோம். இந்த ஓஸ் மூலம் டேங்க்குக்கு தண்ணி போடுவோம் டெய்லியும். இது ஃபுல்லாகவே நமது பண்ணைக்காக விற்கிறதுக்காக வச்சுருக்க பண்ணி தான். குட்டிக்கு மொத்தம் ஒரு 28 குட்டி இருக்குது. ஒரு கறி பண்ணைகளுக்காக ஒரு 30 குட்டி வச்சுருக்கோம். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். 40 கிலோவோ 50 கிலோவோ நீங்கள் எந்த சைஸ் விற்பனையோ அந்த சைஸ் வாங்கிக்கலாம். மழை பெஞ்சிட்ருக்கு. மழையில் பன்னிங்க தான், அது வெயில் தான் கொஞ்சம் பண்ணி தாங்காது. இது ஃபுல்லாக வழி. இது வேலை செஞ்சப்போ போட்ட ஜல்லிகள் மணல்லாம் கொஞ்சம் இருக்குது. நம்ம இதான் ஆரோக்கியா பீஃப் ஃபார்ம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.